காய்ஸ் இன்றைக்கி நம்ம மௌலி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை ரிலீஸ் பண்ணிடலாமா? வாங்க ரிலீஸ் பண்ணலாம். இன்றைக்கி வந்து டெம்பரேச்சர் செட் ஆகணும். அதனால் ஒரு 10 நிமிஷம் இதில் வச்சிடணும். நான் ஏற்கனவே வச்சுட்டேன். அதனால் வாங்க இப்போ ரிலீஸ் பண்ணிடலாம். ஏற்கனவே 2 பேர் வச்சுருந்தோம். அது கூட இதை ரிலீஸ் பண்ணலாம். ரிலீஸ் பண்ண அடுத்த செகண்டே விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் துரத்திட்டு குட்டி ஃபர்ஸ்ட்டாக வருது இல்லை. அடுத்து என்ன மீன் வாங்கலான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி புது வீடியோ வரும்னா எங்கள் சேனலுக்கு ஃபாலோ பண்ணுங்கள் மக்களே. தேங்க்யூ. அவ்வளோதான். இதுக்கு இனிமேல் குட்டி தான் போடும்.